பம்பிங் லைனே கிடையாது. ஸோ இதில் வந்து நாங்கள் ஒரு மோட்ரு ஒன்று வச்சு ஒரு டியூப் ஒன்று உள்ளே வச்சுருக்கோம். அது மூலிமா என்ன ஆகுங்கன்னா வாட்டர் ரீசைக்கிளிங்க. நான் ஊர் லாங் ஸ்டாண்ட்லேருந்து பார்க்கும்போது இது டேப் கனெக்ஷனும் கிடையாது. அப்படியே உங்களுக்கு வாட்டர் இருக்கும். நாங்கள் வந்து எல்லோரும் டச் பண்ணுறாங்கனால டோன்ட் டச் மீ நாங்கள் போர்டு போட்டிருக்கோம். ஸோ இது நிஜமாக தண்ணி வருது. இந்த மாதிரி நிறைய பேர் ஏதோ சும்மா பைப் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் கிடையாது, வாட்டர் தான். இது எப்படி சார் இது ஆக்சுவலாக மோட்டர் மேஜிக் மாதிரியே இருக்குது. அது ஆக்சுவலி இது நேம் தான் மேஜிக் வாட்டர் ஃப்ளோ தான். இது பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு மோட்டர் இருக்கும், ரீசைக்கிள் ஆகும், டேப் அது மேலே கனெக்ட் ஆகும். ஃபைன் சூப்பர், நல்ல விஷயம் சார். இதுவும் வந்து இப்போ வந்து ப்ராக்ரஸில் தான் இருக்குது. ப்ராசஸில் இருக்குது. பசங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட், நல்ல விஷயம். அவங்க யோசிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ். இது என்ன மாதிரி மேஜிக் அதை போட்டுருக்கேன், மேஜிக் யோசிப்பாங்க இல்லையா, ஓ இது எப்படி வருது அப்படின்றது கொஞ்சம் திங்க் பண்ணுறதுக்கு. சேம் காலேஜ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்.